இந்த கிளைமேட்ல வந்து பார்த்தீங்கன்னா, அடிக்கடி குழந்தைங்களுக்கு சளி, இருமல் இந்த மாரி வந்துட்டே இருக்கும். அத வந்து வீட்ல இருக்க பொருள வச்சே எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 வெத்தல, 3 கற்பூரவள்ளி தழ, கொஞ்சமா துளசி, 4 குறுமிளகு எடுத்துருக்கேங்க. இந்த இலைகள் எல்லாத்தையும் நம்ம கைகள நல்லா கழுவிட்டு, இந்த மாரி புழிஞ்சிக்கலாம். புழியும்போது பார்த்தீங்கன்னா, அதில இருக்க சாறு வந்து அப்படியே 1 ட்ராப், 2 ட்ராப் தாங்க கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதில இருக்க சார வந்து நம்ம கைகளாலேயே பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மருந்த வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வேளைக்கு குடுத்தீங்க அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா, சளி வந்து கிளியர் ஆகும். இது வந்து இருமல் இருந்தாலும் நீங்க வந்து யூஸ் பண்ணலாங்க. இந்த அளவுக்கு கிடைச்ச மருந்த நான் வந்து வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். தம்பிக்கு 4 வயசு ஆச்சு அப்படிங்கிறனால, இந்த சங்கு ஃபுல்லா நான் குடுப்பேன். உங்களோட குழந்தைக்கு வயசு என்னமோ அதுக்கேத்த மாரி நீங்க குடுத்துக்கோங்க. 5 வயசு வரைக்கும் இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா, யூஸ் பண்ணலாம். நம்ம வீடியோ புடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.